சைவ சமயத்தின் 4 சமயக்குரவர்களில் ஒருவராகவும் 63 நாயன்மார்களில் ஒருவராகவும் போற்றப்படும் சுந்தரர் சிவபெருமானை நோக்கி தனது முதல் தேவார பாடலை பாடினார். இவர் பாடிய பாடல்கள் 12 திருமுறைகளில் 7ஆம் திருமுறையாக தொகுக்கப்பட்டுள்ளது. சுந்தரருக்கு திருமணம் நடக்க இருந்தபோது சிவன் முதியவர் வடிவில் வந்து அவர் தனக்கு அடிமை என்று ஓலை காட்டி தடுத்தார் என்பது வரலாறு. ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனோடு ஐக்கியமானதை நினைவுபடுத்திடும் விதமாக அண்ணாமலையார் கோயில் திட்டிவாயில் அருகில் சந்திரசேகரர் சுந்தரரை தடுத்தாட்கொண்ட நிகழ்வு வான வேடிக்கைகளுடன் நடைபெற்றது.